ஹலோ, வெல்கம் டு தமிழ் மும்பை பானு. நான் உங்கள் பானு. எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அ வெரி ஹாப்பி நியூ இயர் டு ஒன் அண்ட் ஆல். இன்றைக்கி லாங் வீடியோ பார்க்கலாம் வாங்க. தலை குத்தின்னு வந்துடு நீ தலை மணி. What did we buy this for? For my movie. Chaturthi also. This year also for certain festivals you wear it. Oh. Mom's club. Say chef's club or cook's club. Okay, cook's club. Chef's club. How many do you need? Now? So the tip. Super. Thank you. Inshallah. For beast. Okay. கொள்ளத்தை எங்கே விட போகுது. வெல்கம் பேக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது சாட்டர்டே மார்னிங் தலை குளிச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வெளியில் வந்து காய வச்சுட்டு இருக்கேன். இன்றைக்கி நல்ல வெயில். அதுக்கப்புறம் மண்டேலேருந்து வெயிலே இல்லை. சாட்டர்டே சண்டே மட்டும்தான் வெயில் இருந்தது. காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் கிளம்புறதுக்குள்ளே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்புறதுக்குள்ளே போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலான்றதுக்காக போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். இனிமேல் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும். அவர் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டார். ஸோ எங்களோட டைமிங் எப்படின்னா வாரம் ஃபுல்லாகவே மண்டே டு சண்டே எந்த டைம் ஆனாலுமே நான் பிரேக்ஃபாஸ்ட் வேலை பண்ணியே ஆகணும். அதுக்காக காலையில் எழுந்தே ஆகணும். 8-8:30 மணி ஆனாலுமே. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கடை திறக்கிறதுக்கு போகணும் இல்லையா. ஸோ அந்த வேலை முடிச்சுட்டு தான் ஹாலிடே ரொட்டீன்லேயும் நான் வந்து மற்ற வேலைங்கெல்லாம் பண்ணுறது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் சேமியா உப்புமா ரொம்பவே சூப்பராக வந்து இதுக்கு வந்து அந்த வெஜிடபிள் ஸ்டியூ மாதிரி தேங்காய் பால் ஊற்றி ஒரு காம்பினேஷன் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும்னு ஹஸ்பண்ட் சொன்னார். ஸோ நெக்ஸ்ட் டைம் இதோட ரெண்டோட ரெசிபி நான் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் 6 அமர சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் பசங்க எழுந்து வரல. உங்களுக்கே தெரியும் ஹாலிடே ரொட்டீன். அதுலேயும் இன்றைக்கி சாட்டர்டே. நானே வந்து லேட்டாக எழுந்து வந்திருக்கேன். 8-8:15 போல். ஏன்னா அவங்களது கேட்க வேண்டாம். சரி, இன்றைய குக்கிங் வேலைங்க ஆரம்பிச்சிடலான்னு அரிசி ஊற போட்டிருக்கேன். எங்களோட டைமிங் வந்து ஸ்கூல் டைமிங் உங்களுக்கு தெரியும். ஹாலிடே டைமிங் எல்லாமும் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அதுலேயும் வந்து சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா ஃபுல் டே ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தா ஹாலிடே லேட்டு தான் எழுந்திருப்போம். ஃப்ரீயாக இருக்குன்ற மாதிரி தான். பட் வேலையே இல்லாத ஒரு நாள் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி இருக்கும் இன்றைக்கி. பட் வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இன்னும் சொன்னேன் இல்லைங்களா, இவங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. டைம் பார்த்திங்கன்னா 9:45 போல் ஆகுது. இதுக்கு மேலே வந்து நான் இன்றைக்கி என்ன குக்கிங், என்ன குழம்பு செய்ய போகிறேன், என்ன மெனு ஒன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஆல் ஃப்ளேட்டாக நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கிறது என்னென்னா, சாட்டர்டேனா சின்ன வெங்காயம் வச்சு ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம். ஹோல்சமாக சின்ன வெங்காயத்தோடவே வந்து ஒரு கிரேவி, ஒரு புளிக்குழம்பு ஏதாவது ஒன்று. அப்போ தான் வந்து அந்த சின்ன வெங்காயம் ஹோல்சமாக போகிற மாதிரி இருக்கும். இல்லைனா நம்ம சாம்பாருக்கு மற்ற குழம்புக்கெல்லாம் ஒரு எவ்வளோ ஒரு கைப்பிடி அளவு போடுவோம். இதுக்கான கொஞ்சம் அதிகமாக செய்கிறோம். அதே மாதிரி வந்து ஒன் டைமுக்கு எல்லோரும் சாப்பிட்டாங்கன்னா நைட்டு, அதாவது மத்தியானம் கஷ்டப்பட்டு கூட சாப்பிடுவாங்க. நைட்டுக்கு வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம், மத்தியானம் ஒரு டைம் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போது அந்த மருந்து குழம்பு ஒரு தடவை செஞ்சேன். ஒரு நாள் வந்து புளிக்குழம்பு சின்ன வெங்காயம் போட்டு. இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒரு கேரளா டிஷ். ஆக்சுவலி வந்து உள்ளி தீயல்னு செய்வாங்க. அவங்களோட டிஷ்ஷே வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அதை கொஞ்சம் அப்படி இப்படி மாற்றி வச்சு இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பட் உள்ளி தீயல் கரெக்டான ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன் அது முன்னாடி. பட் இன்றைக்கி தேங்காய் துருவி எல்லாம் செய்கிறதுக்கு அவ்வளோ பொறுமை இல்லை. ஸோ தேங்காவை கட் பண்ணி போட்டு தான் நான் செய்ய போகிறேன். இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சதும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி சின்ன வெங்காயம் வந்து நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் உண்டான ஒரு வெஜிடபிள்னு சொல்லலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி இந்த வின்டர் சீசன், ரெய்னி சீசன், வின்டர் சீசனில். தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஃபேமஸான, அதாவது வெங்காயம்னாலே சின்ன வெங்காயம் தான் அவங்களுக்கு. ஆனால் இங்கே கர்நாடகா பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டால் ஸ்பெசிஃபிக்கான கடைகளில் தான் கிடைக்கும். ரெகுலராக நம்ம பக்கத்தில் இருக்க காய்கறிகள் விற்றுட்டு இருக்க ஷாப்ஸ்லலாம் வந்து இது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வந்து கர்நாடகா பக்கம் இது வந்து ரொம்ப ரேர். சாம்பாருக்காக யூஸ் பண்ணுற தமிழ்நாடு சைடு சாம்பார் மட்டும்தான் இது யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம். பல இடங்களில், அதாவது பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட், சில பெரிய பெரிய காய்கறி கடைங்களுக்கு போனீங்கன்னா அங்கே கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க,
இதோட நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. பட் நச்சு என்னன்னா உரிச்சு போடுறது தான். ஸோ தண்ணியில் போட்டு இப்போ தான் வந்து அதாவது முன்னாடி பின்னாடியெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் போட்டு உரிச்சிட்டு இருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஈஸி மெத்தட் தான். இருந்தாலும் தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு உரிக்கிற சின்ன வெங்காயத்து கூட டேஸ்ட் இல்லை. யாரெல்லாம் ஒத்துறீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இது முன்னாடி பார்த்துருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழித்து நம்ம அதாவது தோலெல்லாம் உரித்து நம்ம குழம்பு செய்யும்போது ஏதோ ஒரு ஃப்ளேவர் வந்து கம்மியாகிற மாதிரி இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கா இல்லை இது நிஜமாக என்னன்னு தெரியல, எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, சம்டைம்ஸ் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டு இந்த மாதிரி பண்ண வேண்டியதாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து நான் தண்ணியில் போடாமல் தான் உரிப்பேன். அண்ட் இந்த கை விரல்கள் அதாவது ஃபிங்கர்ஸ் வந்து ரொம்ப மோசமாக போகுது. இந்த சின்ன வெங்காயமும் போமகிரானட் உரிக்கும் போதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு ஃபிங்கர் க்ளவுஸ் ஒன்று வாங்கணுன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து ஆல்ரெடி ஹஸ்பண்டுக்கு சொல்லி ஆர்டர் போட்டாச்சு. அது வந்துடுச்சு. அநேகமாக நாளைக்கு ஷார்ட்ஸில், நாளைக்கு மத்தியானம் 3 மணிக்கு நம்ம ஷார்ட்ஸில் வரும் பாருங்கள். அதில் வந்து டீட்டெயில்டாக அதோட லிங்க் முதல் கொண்டு அதில் என்னெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எப்படியெல்லாம் வந்து ரீயூஸ் பண்ணலான்றதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு வழியாக சின்ன வெங்காயம்லாம் உரிச்சாச்சுப்பா. தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த குழம்பு செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த வெதருக்கு இப்படியே கட்டியாக இருக்குது. இதை உருக வைக்கணுன்னா ஒன்று சுடுதண்ணியில் வைக்கணும், அப்படி இல்லைனா வெயிலில் வைக்கணும். இனி தான் நல்லா வெயில் வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இப்போ வர வரைக்கும் எடுத்துகிட்டு இது வதக்கிறதுக்காக அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா தேங்காய், மல்லி அதாவது தனியா, மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், எல்லாமே நம்ம டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்கு ஒரு அரை ஸ்பூன் நம்ம வெந்தயமும் சீரகமும் சேர்த்துட்டா போதும். ஒரு 1/4 மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இந்த ரெசிபிக்கு நீங்கள் நல்லா துருவி இந்த தேங்காய் வந்து நல்ல கலர் மாதிரி வரணும், அதுதான் மெயின். அதில் இருக்கிற எண்ணெயோடவே வந்து அதை அரைச்சி அதுக்கப்புறம் இதுக்கு சேர்த்திங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, அதுக்காக தான். புளி வந்து ஏற்கனவே ஊற போட்டு புளி கொஞ்சம் இருந்தது, அது கூட ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் புளி எடுத்துகிட்டு இதை வதக்குறேன். தனியா மல்லி அதாவது தனியா, சீரகம், வெந்தயம் தான் கருக்குதே தவிர இந்த தேங்காய் என்ன நிற்க மாட்டேங்குது. அந்த தேங்காயோட கலர் மாதிரி ப்ரௌனிஷ் ஆனால் தான் இந்த டிஷ்ஷுக்கே ஃப்ளேவர். ஸோ நீங்கள் வந்து செய்யும்போது துருவின தேங்காய், நல்லா ஒரு அரை முடி துருவின தேங்காய் போட்டு நல்லா ஒரு 4-5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து ஒத்தென்டிக்கான கேரளா டிஷ் தான். உங்களுக்கு செஞ்சு பழக்கம் வேணுச்சுன்னா தெரியும். நான் வந்து எதாவது சொல்லலையா, துருவுறதுக்கு சோம்பேறித்தனம் போட்டுட்டு நான் கட் பண்ணி போட்டு இந்த அளவுக்கு தான் வந்து கலர் மாறுற வரைக்கும் விட்டேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இதுவும் வந்து நல்லா தான் இருந்தது. என்ன அந்த ஒத்தென்டிக் கேரளா ஃப்ளேவர், அதாவது அவங்க செய்கிற ஸ்டைலில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்டைலுன்னு வச்சுப்போமே, சோம்பேறி ஸ்டைல். ஸோ இதை வந்து ஆற விட்டுட்டு உட்காந்து தண்ணி குடித்தாதான்ப்பா. ஹாலிடேஸ்லலாம் நடுநடுவில் படுக்கிற வேலையே கிடையாது. அதுலேயும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுன்ற வாய்ப்பே கிடையாது. ஸோ எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து உட்காந்து இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டா தான் உண்டு. ஸோ சொம்பில் தண்ணி வந்து நான் எப்போவுமே குடிக்கணும்னு ட்ரை பண்ணுவேன். அந்த சொம்பு வந்து ஒரு 1 லிட்டர் 1.5 லிட்டர் கிட்டக்கிட்ட இருக்கும். 1 லிட்டர் தான் நினைக்கிறேன், 1.5 லிட்டர் இருக்காது. 1 லிட்டர் தண்ணி ஒரு தடவை குடிச்சினேன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ சொம்பில் தான் நான் வந்து தண்ணி எப்போவுமே வந்து ஃபில் பண்ணின்னு குடிக்கிறது. வெயிலில் வச்சு தேங்காய் எண்ணெய் என்ன ஆச்சுன்னு பார்க்குறதுக்குள்ளே வந்து நல்லா உருகி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வெயிலில் முகம் காட்டி உடம்பை காட்டி ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே வந்தேன். அண்ட் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டாக்டர் சொல்லியிருக்காங்க பெல்ட் இல்லாமல் ஒரு 1/2 hour 20 minutes to 1/2 hour வந்து நின்றுட்டு, ரொம்ப ஸ்குவாட் பண்ணி எல்லாம் பண்ணாமல் நின்றுட்டு செய்யும்போது பெல்ட் இல்லாமல் வந்து ஒர்க் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிருக்கேன். ஸோ வெயிலில் போய் நின்னதுக்கும் அதுதான் காரணம். நல்லா இருந்தது. ஒரு என்ன சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் மனுஷனுக்கு வெயில் ரொம்ப முக்கியம் இல்லையா? யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். மழையும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனால் மழை வந்து பொழப்ப கிடக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் வந்துச்சுன்னா மழையும் அழகு தான். பட் வெயில் தான் மனுஷனுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு தன்மை கொடுக்கும். அதுலேயும் வந்து மழை காலம்னு சொல்லி வெயில் காலம்னு சொல்லி குளிர்காலம்னு சொல்லி எங்கள் ஊரில் வந்து வானம் வந்து க்ளவுடியாகவே இருக்கும் எனி டைம். இப்போ பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ளவுடி, லைட்டாக வந்து தூறல் கூட போட்டுச்சு. டிசம்பர் மார்கழி மாதத்துலலாம் மழைன்றதே வந்து பல வருஷங்கள் முன்னாடி கிடையவே கிடையாது. மழை இல்லாமல் வெறும் குளிரும் நல்லா வெயிலும் காயிற என்ன சொல்கிறாங்க சீசனாக இருக்கும். இப்போ எல்லாமே மாறி போச்சு. கலியுகம்ன்றாங்க, என்னென்னு தெரியல, குளோபல் வார்மிங்ன்றாங்க, என்னென்னு தெரியல. பட் எது வந்தாலும் ஏற்றுட்டு அப்படியே வந்து நம்மளை மாற்றிக்கணும், நம்மளே மாற்றிக்கணும் அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ பேசிட்டே வந்து ஆறிடுச்சு நம்மளோட தேங்காய் வதக்கல். அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா வறுத்து ப்ரௌன் ஆகினதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய்லாம், அந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெய்லாம் விட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லைனா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த எண்ணெயோடவே
அந்த வதக்கின அந்த ப்ரௌன் ஆக்கின தேங்காய் துருவில் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த எண்ணெய் வந்ததுக்கப்புறம் இந்த குழம்புல சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் அது பண்ணலாம். ஸோ இப்போ வந்து எதுக்கு வெளியே போகிறேன்னே தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ ஷூட் பண்ணி வச்சா இப்படி தான் ஆகும். என்ன பண்ணுறது, பேக் டு பேக் வந்து நேற்று பண்ணது இன்றைக்கி பண்ணது நாளைக்கு வந்து வீடியோவாக எடுத்து வ்ளாகாக எடுத்து போட முடியறதில்ல. அதுக்கு தான் ஹாய் ரிக்வெஸ்ட் பர்த்டே ரிக்வெஸ்ட் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக வரும். ஏன்னா வந்து அப்படி இருந்தால் தான் ஷெடியூல் எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தான் வந்து தேங்காய் எண்ணெயை எடுத்துகிட்டு வரேன். இப்போ தான் உருகி வந்திருக்கு. அது பார்க்க தான் அப்போயே போயிட்டு வெயிலில் நின்று இப்போ நல்லா கொஞ்சம் உருகி வந்துச்சு. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். எஸ்பெஷலி தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் வந்து அப்படியே அரைச்சி பார்த்தேன் எண்ணெய் விடுதான்னு. நம்ம தான் வதக்கவே இல்லையே, எங்கேருந்து எண்ணெய் விடும், தெரியாக தான் இருக்குது. சரி தண்ணி ஊற்றியே வதக்கிடலான்னு மீன் அரைச்சிடலான்னு அரைச்சிட்டு எப்பவும் போல் நம்ம தாளிப்பு பொருட்கள் எல்லாம் போட்டு மஞ்சள் தூள் போட்டு நம்ம வந்து குழம்பு செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒவ்வொருத்தராக இப்போ தான் எழுந்து வராங்க. விடிஞ்சுது இவங்களுக்கு வந்து விடியுது இன்றைக்கி. ஆனால் சாட்டர்டே இன்றைக்கி தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு குளிக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த வாரம் இந்த ஹாலிடேஸ் முடிகிற வரைக்கும் முடியவே முடியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து க்ளவுடி ஆகிடுச்சு வெதர். அதில் வந்து ரொம்ப லேட்டாக எழுந்துட்டாங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் லேட் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது மட்டன் தட்டிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி எண்ணெய் சூடு ஏற்றி வச்சுக்கோன்னு சொல்லிவிட்டு ஹோம்மேட் ஹேர் ஆயில் அதை வந்து எடுத்தால் அதுவும் வந்து கட்டியாக இருக்குது. அது வந்து சுடுதண்ணியில் தான் வச்சு ஆகுறோம். ஸோ பக்கத்தில் வந்து சுடுதண்ணி அதை உருகிறதுக்காக வச்சுட்டு இங்கே வந்து நம்மளோட குழம்புக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்க போகிறோம். அது நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட் ஃபுல்லாக, அதாவது முழுசாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இவரும் வந்துட்டாரப்பா, இவருக்கு வந்து போய் தலை குளிப்பான்னு சொன்னேன். ஒன்றுக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிப்பாடுறதே பெரிய விஷயம். அதாவது நான் பண்ணுறதில்ல, அவளுக்கு சொல்லி அவளே பண்ண வைக்கிறதே பெரிய விஷயம். ரெண்டாவதும் பொண்ணாக பிறந்திருந்தா என் பாடகை நினச்சி பாருங்கள். யாரெல்லாம் இப்படி யோசிக்கிறீங்க அதுவும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. ஒரு பொண்ணே போதும். 2 பொண்ணு வச்சுன்னு இருக்கிறவங்க நான் நிஜமாகவே வந்து கையெடுத்து கும்பிடுவேன். ஏன்னா வந்து ஒரு பொண்ணுக்கே வந்து தலையை சீவு, பொட்டை வை, இது பண்ணாத, இப்படி பண்ணாத, இந்த ட்ரெஸ்ஸை போடு, அது நல்லா இருக்கும்னு சொல்லி பண்ண வைக்கிறதுக்கே சரியாக இருக்குது. இன்னும் 2க்கும் அப்படி என்ன பண்ணுறது. ஆனால் என் பையனாக இருந்தாலும் இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பார்த்து ட்ரெஸ் போடுவான், நீட்டாக தலை செய்வான், கரெக்டு டைமுக்கு எல்லாம் பண்ணின்னு வருவான். என் பொண்ணுக்கு எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. புக்கு ஒன்று இருந்துட்டால் போதும். சரி எண்ணெய் வச்சு டிஃபன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதாவது எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு வந்து டிஃபன் சாப்பிட்றதுக்கு நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, பெத்த மனசு பித்து. எவ்வளோதான் கோவம் இருந்தாலும் எவ்வளோதான் எரிச்சல் இருந்தாலும் காலையில் பசங்க வந்து எவ்வளோ நேரம் சாப்பிடாமல் இருக்கிறாங்களே. சரி குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும்னு சொல்லிவிட்டு எப்படியும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுக்குறேன். சாப்பிட்டு அந்த எண்ணெய் உருகி வந்ததுக்கப்புறம் தலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வான்னு சொல்லிவிட்டு ஆப்பிள் கட் பண்ணிட்டுருக்கேன். இது பண்ணிட்டு இருக்கும்போதே எங்கள் பேக்கிங் பண்ணுற ஒரு அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏதோ ஒரு ஐட்டம் எனக்கு கேட்குறதுக்காக வந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் கட் பண்ணி என் பொண்ணுக்கு வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு போகிறாங்க, அம்மா மட்டும்தான் நீ கல்யாணம் ஆகி போகிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் உங்கள் அம்மா கவனிக்கிறது மட்டும்தான் கவனிப்பு, அதுக்கப்புறம் உன்னை யாரும் கவனிக்க மாட்டாங்க, அம்மா கொடுத்தா சாப்பிடு, இதெல்லாம் திரும்ப வராதுன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். நமக்கே வந்து இப்போ தானே புரியுது. இதுங்களுக்கு புரிய போதா இப்போவே? இதுங்களுக்கும் அப்புறமா புரிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போல்லாம் எங்கள் அம்மா வந்து கட் பண்ணி கொடுத்து, இப்போ கூட ஏதாவது கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்றேன்னா அப்போ தான் நமக்கு வந்து வேண்டாம்னு சொல்லுவோம். அது எஸ்பெஷலி அம்மாங்க கொடுக்கும்போது நமக்கு வந்து அது ரிபல் பண்ணணும்னே தோணும். அது சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் அவங்க கொடுக்குறாங்களே என்ற மாதிரி தான். இது என்னன்னு தெரியல, பை டிஃபால்ட் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனாலும் சில டைம் நமக்கு யோசிக்கிறது உண்டு, நம்ம அம்மா மட்டும் தானே நமக்கு வந்து சாப்பிடு பண்ணுன்னு பார்த்து செய்கிறாங்க, இல்லைனா நம்மளே பண்ணிக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த யோசனையோடவே என் பொண்ணு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் கட் பண்ணி வந்து சாப்பிட்றேன். ஏன்னா நம்ம கட் பண்ணி சாப்பிட்டா தான் உண்டு. நமக்கு யாராவது கட் பண்ணி தட்டில் எடுத்துகிட்டு தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ தான் வந்து தெரியுது அந்த அருமெல்லாம். சரி பேசிட்டே நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் புளி கரைச்சல் ஊற்றிட்டு உப்பு மிளகாய்த்தூள், நீங்கள் வந்து மிளகாய்த்தூளாக சேர்த்துக்கலாம், இல்லைனா நான் ஆல்ரெடி அரைக்கிறதுலேயே மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ மிளகாய் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த அரைச்சி வச்சிருக்க கலவையை போட்டு இது வந்து ஒரு கொதி வந்ததுன்னா, எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா இந்த குழம்பு ரெடி. ஸோ இதுக்கு வந்து புளி அண்ட் அந்த தேங்காய் அதுதான் வந்து மெயின். என்ன மாதிரி வகையாக வெஜிடேரியன் செஞ்சாலும் எங்கள் வீட்டில் நான்வெஜ்க்கு இருக்கிற மவுசு வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்க்கு கிடையாது. என்ன பண்ணுறது. சரி என் பொண்ணுக்கு வந்து சாப்பிட்டாச்சா, போ ரெடியாகு, அதாவது குளிக்கிறதுக்கு போ, சீக்கிரம் குளிச்சுட்டு வா, நல்லா தலையை கசக்கு, வந்த உடனே வெயிலில் நில்லு, தலையை ஆறவே என்னெல்லாம் சொல்லிவிட்டு நம்மளும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கூடாது இல்லையா. இப்போ தான் வந்து பெல்ட்டை எடுத்து மாட்டுறேன். ஏன்னா வந்து 1/2 hour 20 minutesக்கு மேலேயே ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எப்போது வந்து முழுசாக வேண்டான்னு சொன்னாங்க அது வரைக்கும் இவ்வளோ கொடுத்துருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிவிட்டு அந்த டைம் லிமிட்டை மீறாமல் மறுபடியும் வந்து நான் பெல்ட் போட்டுக்கிறேன். இவங்க இப்போ தான் வந்து ஆப்பிள் சாப்பிட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. என்னது சேமியா உப்புமாவா, க்ரோஸ், இப்படி தான் அவங்க சொல்கிறது. என்ன பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எதுலேயுமே வெஜ் இருந்துச்சுன்னா அப்பா பசங்க இப்படி தான் சொல்லுவாங்க.
இருந்தாலும் பரவாயில்லை, இதுக்கு நமக்கு என்ன புதுசாக பாசன்னு சொல்லிட்டு சரி எண்ணெய் உருகி வந்துடுச்சு, போய் தலைக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அதுதான் சொன்னேன். அதுக்கப்புறம் இருக்க வெசல்ஸ் வாஷ் பண்ணுறது அந்த வேலையெல்லாம். ஸோ அவள் வந்து எண்ணெய் வச்சுட்டு இருக்கா. ஆக்சுவலி இந்த ஹேர் கேர் ரொட்டீன் பற்றி நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க. என்னோட ஹேர் கேர் ரொட்டீன், என் பொண்ணோடது என்ன பண்ணுறீங்கன்னு. நான் வந்து என்னோடய ஹேர் கேர் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பொட்டாக்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது. அவங்க கொடுத்துருக்க ஷாம்பூ கண்டிஷ்னர் யூஸ் பண்ணி மட்டும்தான் ஹேர் வாஷ் பண்ணுறேன். மற்றபடி எண்ணெய்லாம் வைக்கிற அவசியமே கிடையாது. என் பொண்ணுக்கு எனக்கு இதுக்கு முன்னாடி பொட்டாக்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிற ஹேர் ஆயில், வீட்லேயே நான் செஞ்ச ஹேர் ஆயில் அதுதான் வந்து யூஸ் பண்ணுறேன். அவளுக்கு வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ட்ரெஸ்ஸமி ஷாம்பூ, அதுக்கப்புறம் வந்து அந்த ஹோம்மேட் ஹேர் ஆயில் தான். அந்த ஹோம்மேட் ஹேர் ஆயிலோட டீட்டெயில்டு ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. எப்படி பண்ணியிருக்கேன்னு ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது, லாங் வீடியோஸ்லேயும் இருக்குது. முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும்தாங்க நாங்கள் பண்ணுறது. காலையில் ஸ்கூல் இருக்கும்போது தலை சீவி, அதாவது சிக் எடுத்து வருவா, நான் தலை சீவி விடுவேன். லீவ் இருந்ததுன்னா சிக்கும் எடுக்க மாட்டா, எங்கிட்ட தலையும் சீவிக்க மாட்டா. அவ்வளோதான், அப்படியே தான் இருப்பாள். இந்த ஹேர் வந்து எப்படியோ இப்போதைக்கு வந்து வளர்ந்துட்டு இருக்க அந்த ஹேர் ஆயில்னால போக போக எப்படியோ தெரியல, நானாக ஃபோர்ஸ் பண்ணி ஆயில் வைக்க சொன்னால் வைக்கிறா, இல்லைனா அதுவும் கிடையாது. சரி, ஒரு வழியாக வந்து எண்ணெய் வச்சுக்கிற டைம்லேயே நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், பட் சேர்த்தா ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக, ரொம்ப டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ குழம்பு செஞ்சியாச்சு. ஃபைனலாக சிம்மில் நீங்கள் வந்து ஒரு 5 minutes க்ளோஸ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். அப்படி இப்படி பண்ணி அந்த 11 o'clock முடிச்சிடணுன்றது தான் என்னோடய டார்கெட்டாக இருந்ததுப்பா. எப்போவுமே லீவ் இருந்தாலும் இல்லைனாலும் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து மெனுவெல்லாம் செட் பண்ணுவேன். அப்படியே இன்றைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டீ டைமுக்கு வந்துட்டோம். ஸோ டீ போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து சொன்னேன் இல்லைங்களா, வேலையே இல்லாத ஒரு நாள்ன்ற மாதிரி தான் இருக்கும். வெறும் குக்கிங் தானேன்னு. ஆனாலுமே சாட்டர்டேஸ் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்போம். ஏன்னா அன்றைக்கி தானே டைம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும், மாவெல்லாம் சிந்தி அங்கே இங்கே அது இது வச்சு அப்படியே தான் இருக்குது. நான் க்ளீனிங்கன்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில், எப்படி வந்து நான் க்ளீன் பண்ணுறேன் நீட்டாக, வந்து கொஞ்சம் கூட டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் முடிச்சிட்டேன்ற ஒரு பேரில் ஒன்று பண்ணுறேன்னு. அது ஈவினிங் பண்ண போகிறேன். ஃபுல் vlog பார்த்துட்டே வாங்க. சரி, இவங்க பார்த்தீங்களா எண்ணெய் வச்சுட்டு 1/2 hour உட்காரன்றதுக்குள்ளே பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் போமா தாயேன்னு சொல்லிவிட்டு நான் டீ போட்டு குடிச்சிட்டே சொன்னேன். அவள் போகிறதுக்குள்ளே இவங்க வந்துட்டான். குளிச்சுட்டு வந்த உடனே சாமி கும்பிட்றா ஒழுங்கான்னு சொன்னால் சாமி கும்பிடாமல் அங்கே போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். மறுபடியும் வந்த உடனே மறுபடியும் சொன்னேன், மறுபடியும் போய் சாமி கும்பிட்றா, குளிச்சுட்டு வந்திருக்கேன்னு. அதுக்கப்புறம் அதை வேணும் இது வேணும், அப்பா கொடுத்த ஒரு வாட்ச் இருக்குது, அதை கட்டிட்டு அதுக்கப்புறம் 6 அமர உட்காந்து, அதாவது நின்றுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் வராங்க. சரி, ரொம்ப வெதர் வந்து சில்லுன்னு இருக்குது. இது ரொம்ப சில்லுன்னு ஆயிட்டுருக்கு. ஸோ குக்கரில், ஓவனில் வச்சு சூடு பண்ணி சேமியா உப்புமா வந்து போட்டுட்ருக்கேன். அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் உப்புமா வகைகளே பிடிக்காது. சேமியா ஆகட்டும், மசாலா சேமியா ஆகட்டும், மசாலா உப்புமா ஆகட்டும், கிச்சடி ஆகட்டும், என்ன பேர் சொல்லி கொடுத்தாலும் ஓகே, ஆனால் பிடிக்காது. ஒரு வழியாக பசியில் இருக்காங்க. ஸோ நான் வந்து ஆப்பிள் உனக்கும் கட் பண்ணி கொடுக்குறேன், ஆப்பிள் சாப்பிட்டு நீங்கள் வந்து சேமியா உப்புமா சாப்பிடுன்னு சொன்னேன். ஏன்னா இப்போ போனால் தான் உண்டு இவனுக்கும் ஃப்ரூட்ஸ், இல்லைனா இல்லை. ஸோ அவனுக்கும் ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூடவே பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துட்டு சாப்பிடுப்பான்னு சொல்லிவிட்டு நான் உட்காந்துட்டேன். எங்கள் கடை பேக்கிங் பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா, அது வந்து இந்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அக்காவை வந்து நாங்கள் சேர்த்துருக்கோம். அவங்க வந்து இந்த 20 daysக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து முழுக்க வந்து உட்காந்து செய்ய முடியாது. அண்ட் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா விஸ்மயாவுக்கு வந்து எக்ஸாம் இம்மீடியட்டாக ஸ்டார்ட் ஆக போகுது, ப்ரிப்ரேட்டரி. ஸோ அவளுக்கு ப்ரெஷர் வேண்டான்றதுனால ஸோ நாங்கள் வந்து பில் எழுதுறது நடுவில் ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் இருந்தானா போய் பண்ணுவோம். முழுக்க வந்து இந்த வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் இன்வால்வ் ஆகணுன்றது அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் இதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து நான் மத்தியானத்துக்கு மேலே வேலை இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுக்கு வேலை வைக்கலான்னு சொல்லிவிட்டு. ஏன்னா கொஞ்சம் நேரம் படித்தாங்க டிஃபன் சாப்பிட்டு, அதுக்கப்புறம் வந்து நடுவில் போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. டிவி எதுவும் பார்க்குறது தேவையில்லை, ஃபஸ்ட் உன்னோட வார்ட்ரோப் க்ளீன் பண்ணேன்னு. ஏன்னா இந்த வின்டர் ஹாலிடேஸ் பண்ணால் அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு தசரா ஹாலிடேஸில் தான் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட கையே வைக்க மாட்டாங்க. இதில் எப்படின்னா எங்கேயாவது போனோன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டே கேட்டுருவா என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு. நமக்கு நம்ம ட்ரெஸ் போட்டு நம்ம ட்ரெஸ் எடுத்து அதை பிளான் பண்ணி போட்டு, ஹஸ்பண்டுக்கு வந்து அவரோட ட்ரெஸ் எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட ட்ரெஸ் எடுத்து வச்சு, நமக்கு இதே வேலையாக இவங்க வளரவே மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனால் என் பையன் வந்து சூப்பர். அவன் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிடுவான், இந்த பேண்ட்டுக்கு இந்த ஷர்ட் போட்டுக்கிற ஓகேவா அனுவான். டவுட்டாக இருந்ததுனா மட்டும்தான் வந்து என்கிட்ட எடுத்து வைங்க எங்கே இருக்குன்னு கேட்பானே தவிர, மற்றபடி ட்ரெஸ்ஸிங் விஷயத்தில் அவன் நல்லா வந்து ரொம்ப தலைக்கு எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த அம்மாவுக்கு அப்படி கிடையாது. நானாக வந்து சொன்னால் அது மட்டும் போடுவா. அது நல்லா இருக்கா, ஒகேஷனுக்கு ஓகேவா, ஃபிட் இருக்கா இல்லையா எதுவும் யோசிக்க மாட்டான். சரி, அந்த மூலையில் வந்து தொடைய எண்ணெய் அது அப்படியே தான் இருக்குது, அழுக்கண்ணா போய் பார்த்தா அப்படியே தான் இருக்குது, அது வந்து ஹோலை இருக்குது, அவ்வளோதான்.
மற்றபடி வந்து இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஷெல்ஃபாக எடுத்து நம்மள மாதிரி பண்ண சொன்னாலாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஒரு ஷெல்ஃப் மட்டும் இந்த மாதம் க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு தான் இன்னொரு ஷெல்ஃப்கே வருவாங்க. நீ வேண்டவே வேண்டாம் தாயே, நான் இங்கேயே உட்காறேன், எனக்கு எப்படியும் வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து பில்லெல்லாம் நாங்கள் 2 பேர் நானும் யேசுன்னு வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ படித்து முடித்து மத்தியானத்துக்கு இந்த வேலை பண்ணேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ரூமுக்கு. ஸோ ஒரு துணி யூஸ் அண்ட் த்ரோ துணி எடுத்து எல்லா வார்ட்ரோப்பில் இருக்க ஷெல்ஃப்ஸ் எல்லாம் தொடச்சி நீட் பண்ணி எடுத்துடலாம். மெயின் வந்து இவங்க இதை ஆர்கனைஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் துருத்தி வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா துணி துவச்சிட்டு மடித்து எடுத்துகிட்டு போய் வையுன்னு சொன்னால் அது வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை, வார்ட்ரோப்பில் இடமே இல்லைன்ற மாதிரி தான். ஸோ இன்றைக்கி வந்து நான் சொன்னேன், நீட்டாக வந்து நீ ஆர்கனைஸ் பண்ணி வச்சு எப்படி இடமே இல்லாமல் போகுது பார்க்கலாம், இருக்கிற இடத்துல நான் வந்து க்ளீன் பண்ண வைக்கிறேன் உன்னையேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதில் வந்து சுறுசுறுப்பாக வந்தாங்கப்பா. அப்புறம் பார்த்தா மடிக்கவே வரல. நான் தான் சொன்னேன், இவ்வளோ பெரிய பொண்ணை இருக்கேன் மடிக்க முடியலையான்னு சொல்லிட்டு, சரி ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா ஷார்ட்ஸ்லேயே நமக்கு மனசு கேட்காது, சரி மடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் மடித்து காட்டி ஒவ்வொன்றா பாதி மடித்து கொடுக்குறேன், நீ ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து ஏற்கட்டி வைன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வச்சோம். அதுக்குள்ளே வந்து லன்ச் டைமே ஆகிடுச்சுப்பா. யோசனை பண்ணி பாருங்கள் எவ்வளோ நேரம் வரைக்கும் அது நடந்திருக்கோன்னிட்டு. சரி லஞ்செல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனாலுமே இவங்க இன்னும் சாப்பிட்ருக்காங்க. சரி எனக்கு வந்து இந்த ப்ளம் கேக் இந்த வருஷம் வந்து ரொம்பவே சூப்பராக நல்லா இருக்குது. நான் பண்ண கேக்கெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். ப்ளம் கேக் ஆல்ரெடி வீட்டில் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் வெளியில் வாங்கிட்டு வந்து அந்த கேக்கே சாப்பிட்லாம்ப்பான்னு சொல்லிட்டு நான் தான் வந்து சுறுசுறுப்பாக அதை ஹீட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வார்ம் பண்ணி சாப்பிட்டுருக்கேன். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக் டு பெவிலியன், பேக் டு டியூட்டின்னு வந்துட்டோம். இதுக்கு மேலே வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறேன். சரி அண்டர் கார்மெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த பாஸ்கெட்டில் வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து நார்மல் என்ன சொல்கிறாங்க மடித்து வைக்கிறதுல தான் கான்சன்ட்ரேட் பண்ணோம். நடுவில் என் பையன் வந்து போர் அடிக்குதானா, போய் உன் புக் எடுத்துகிட்டு வா நீ படின்னு சொல்லிட்டு அவன் படிக்கிற டைம்லேயே நான் வந்து சாஞ்சி பண்ணுற வரைக்கும் உட்காந்துட்டே இருக்க முடியாது இல்லையா, பெட்டில் வேறு நான் உட்காரவே கூடாது சாயாமல் சாஃப்ட் சர்ஃபேஸில். சரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன். பாருங்களேன், ஒரு ஷெல்ஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காலியாக இருக்குது. கீழே போட்டுக்கிற அத்தனை துணியும் வந்து ஒன்று சின்னதாக இருக்குது, இல்லை யூஸ் ஆகாமல் இருக்குது, இல்லை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, அவ்வளோதான். ஸோ ஒரு வழியாக வந்து அதை சுறுசுறுப்பான பெரிய வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க பேக்கிங் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து எந்த வேல்யூ இல்லை. விஸ்மயா வந்து நான் கொஞ்சம் நேரம் வந்து போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னான். சரி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிற பசங்களை ஏன் விடணும்னு சொல்லிட்டு நடுவில் வந்து 2 பேருக்கு சண்டை வந்துடுச்சு. இவர் வந்துட்டார், இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு நீ வாஷிங் மிஷின் லோடு பண்ணு, அக்கா அங்கே க்ளீன் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அதெல்லாம் பண்ணுற டைமில் ஈவினிங் டீ டைம்ப்பா. ஈவினிங் குடிக்கிற அந்த டீ இன்னுமே வந்து ஸ்கூல் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப சுகமாக இருக்கும். ஸ்கூல் டைமில் சீக்கிரம் டைம் பார்த்துட்டு குடிச்சு முடிச்சிடணும், அதுக்கப்புறம் படிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் டின்னர்ன்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கெல்லாம் லீவ் டைமில் கொஞ்சம் ஓகே. அண்ட் நான் மீல் ப்ரெப்பில் எப்போவுமே மீல் பிளானிங்கில் வந்து 2 விதமான 3 விதமான கொட்டைகளை வந்து ஊற போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வைப்பேன். அதில் வந்து ராஜ்மா அண்ட் சோலை வந்து பண்ணி வச்சதில் இன்றைக்கி குழம்பு கொஞ்சமாக இருக்குது. சொன்னேன் இல்லைங்களா மத்தியானம் ஒரு டைம் தான், அநேகமாக அந்த குழம்பு ஏன் தலைக்கு தான். சரி இன்றைக்கி வந்து சோலை செய்யலான்னு எடுத்து வச்சேன். என் பொண்ணு வந்து நானே செய்கிறேன் சோலைன்னு, அவளை குக்கிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். சரி சிம்பிளான ஒரு சோலை கிரேவி செய்யன்னு சொல்லிட்டு நான் தண்ணியில் அந்த சோலையை போட்டு அந்த ஃப்ரீஸான சோலையை போட்டு கொஞ்சம் நேரம் நார்மலுக்கு வரட்டும் அப்படின்ட்டு நான் டீயை உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து க்ளீன் பண்ணி போகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இவங்க செஸ் விளையாட்டுருந்தாங்க. சரி இன்றைக்கி எப்படியும் லேட்டாக படுக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு, பை டிஃபால்ட் இவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டைம் வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக உட்காரலாம். இவங்க வந்து விளையாடி எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணட்டோன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணலாம் கவரில். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் வேறு இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி ஜிப்லாக் கவரில் போட்டலான்னு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். கேப்சிகம் வாங்கிட்டு வர சொன்னேன், நாட்டு கேப்சிகம். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்ம சப்பாத்தி மேக்கிங் வீடியோ, அந்த சப்பாத்தி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் நான் இன்றைக்கி வந்து கேப்சிகம் தொக்கு செஞ்சுருக்கேன்னு. அதை பார்த்து நிறைய சிஸ்டர்ஸ் கேப்சிகம் தொக்கோட ரெசிபி சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து அநேகமாக அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் சொல்லுவேன். மேபி வந்து சண்டே ஷார்ட்ஸ் இல்லைனா வந்து டியூஸ்டே ஷார்ட்ஸில் வந்து உங்க கூட வந்து டீட்டெயில்டாக அந்த சிம்பிளான கேப்சிகம் தொக்கு ரெசிபி காட்டுவேன். அதுக்காக தான் வாங்கிட்டு வரவே சொன்னேன். அது கூட வந்து பீட்ரூட் வாங்கிட்டு வந்திருக்காங்க நெக்ஸ்ட் வீக்கான வெஜிடபிள்ஸ். ஸோ இன்றைக்கி வெஜிடபிள் ட்ரே வந்து நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நேற்று வ்ளாகில் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் வந்து கேரட்டு பீன்ஸ் அதெல்லாம் வந்து கவரில் போட்டு வச்சுட்டேன். இதையும் வந்து கவரில் போட்டு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டு அது அந்த கவர் வந்து நம்ம டஸ்ட்பினுக்கு ரீயூசபிள் ரீசைக்கிள் பண்ணுறதுக்காக வச்சுட்டு நான் வெஜிடபிள் பாக்ஸை மட்டும் அப்படியே எந்த ஓப்பனிங்கும் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு நம்மளோட ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் மட்டும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் எப்போவுமே நான் எப்படி பண்ணுவேன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த 10 மினிட்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு ஷெல்ஃப் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற ஐட்டம் எல்லாம் ஒன்று கொட்ட வேண்டியதாக தான் கொட்டுறது, ரீயூசபிள்னா மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறது, இல்லை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துகிட்டு தொடச்சிட்டு மறுபடியும் அது உள்ளே வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி
ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அவ்வளோதான். மறுபடியும் செகண்ட் ஷெல்ஃப் அதே மாதிரி. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ட்ரேலாம் எடுத்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு 2 hours பண்ணுற பொறுமை, எனர்ஜி இப்போதைக்கு என்னோட நிலைமை எதுவுமே கிடையாது. ஸோ பண்ணாமையும் இருக்க முடியாது இல்லையா, இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து அவர் கணக்கில் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஃப்ரிட்ஜ் வந்து வருஷம் ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தால் தான் ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 35 years 40 years ஆல்வின் ஃப்ரிட்ஜ். அது வந்து நான் புத்தி தெரிஞ்சது வந்து எனக்கு அந்த ஃப்ரிட்ஜு அப்படியே தான் இருக்குது, இன்றைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. அவங்க வந்து க்ளீன் பண்ணும்போது ஐஸ் வந்து அது ரொம்ப கட்டிடுச்சு. நான் பழைய ஃப்ரிட்ஜ், அதாவது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான், டபுளும் கிடையாது, சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ். ஐஸ் ரொம்ப கட்டிடுச்சுன்னா ஒரு 1/2 hour ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அந்த தண்ணியெல்லாம் கரைஞ்சோடனே மறுபடியும் ஆன் பண்ணிடுவாங்க. மற்றபடி வந்து நாள் கணக்கில் ஆஃப் பண்ணி ஃப்ரிட்ஜை வந்து நான் பார்த்ததே இல்லை. இன்னுமே வந்து நல்லா ஓடிட்டு இருக்கு, ஒன்றுமே ஆகலை. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து வருஷம் ஃபுல்லாக ஓடணும். சில பேர் பார்த்தீங்கன்னா வின்டர் சீசனில் ஆஃப் பண்ணி வச்சுடுவாங்க, சுத்தம் நாசமாக போச்சுன்னு அர்த்தம். ஃப்ரிட்ஜ் எப்போவுமே வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வச்சா ஃப்ரிட்ஜ் வந்து தாங்காது. ஸோ நிறைய பேர் வந்து பண்ணுற மிஸ்டேக் அதுதான். ஃப்ரிட்ஜ் எங்களுக்கு உழைக்கிறது இல்லை, எங்களுக்கு கரெக்டாக இல்லை, இப்படி ஸ்டோர் பண்ண ஆகிறதில்ல, அப்படி இல்லை இப்படி இல்லைன்றாங்க. ஒரே டெம்பரேச்சர் வருஷம் ஃபுல்லாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஷெல்ஃபை வந்து தொடச்சி எடுத்துகிட்டு என்னென்ன தேவையோ என்னென்ன வேணான்னு இருந்ததோ அதெல்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு தூக்கி போடுறதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவை இருக்கிறது மட்டும் வச்சுட்டு நம்மளோட சென்டிமெண்ட் ஃபஸ்ட்டு பால் வச்சுட்டு ஆர்கனைஸ் பண்ணுறது தான். அடுத்த ஷெல்ஃபும் அதே மாதிரி, அதுக்கு அடுத்த ஷெல்ஃபும் அதே மாதிரி, டோர்ஸ்லேயும் அவ்வளோதான். ஸோ இது என்ன வந்து எனக்கு அட்வான்டேஜ்னா, இப்போ வந்து நான் ஒரு ஷெல்ஃப் பண்ணிவிட்டு இன்னொரு ஷெல்ஃப் பண்ணிட்டு 3வது ஷெல்ஃப் பண்ணும்போது எனக்கு வந்து எரிச்சலாக இருக்குப்பா, எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்குது, முது வலிக்குது, என்னால் வந்து நிற்க முடியல, கொஞ்ச நேரம் உக்காந்துடலாம், என்னடா இது அனும்போது நான் அந்த ஷெல்ஃபோடு நிறுத்திட்டு ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு விட்டுருவேன். அதுதான் ஒரு அட்வான்டேஜ் இந்த 10 minutes 20 minutes க்ளீனிங்கில். ஸோ முழுக்க முழுக்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு செஞ்சே ஆகணுன்ற ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம கண்ட்ரோல்லையே வேலையை வச்சுக்கலாமே. ஸோ டோரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாஸ் பாட்டில்ஸ், ஒரு நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் வந்து இதில் சின்ன கொப்பரை, துருவின கொப்பரை வச்சுருக்கேன், பார்லி, நெல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃப்யூச்சரில் சொல்கிறேன். பீட்ரூட் பவுடர், அது பீட்ரூட் பவுடர் ஒரு காலத்தில் பண்ணி வச்சது நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெரிஷபிள் சீரகம், சோம்பு, தனியா, இதெல்லாம் வந்து வெளியில் வச்ச வண்டு வருது சம்டைம்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். கடுகு, மிக்ஸ்டு கடுகு தாளிக்கிறதுக்காது. அண்ட் பேசிக் பொருட்கள் நிலக்கடலை, பச்சைக்கடலை, கசூரி மேத்தி, இது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜோட டோரில் வச்சுட்டு அவ்வளோதாங்க, ஆன் பண்ணி ஆச்சு. இத்தோட எல்லா க்ளீனிங் ஃப்ரிட்ஜோடது இந்த வாரத்துக்கு, இந்த மாதத்துக்கு ஆல்மோஸ்ட் இன்னும் 15-20 days ஓகே. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, தூக்கி தான் போட்டு கழுவி வைக்கணுன்ற பொருள்கள். அண்ட் இப்போ வந்து வெஜிடபிள் பாஸ்கெட்டில் வந்து இது 2 பொருளும் வச்சுட்டு போகிறேன். ஸோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சதில் ஒரு பெரிய சமாதானம். சாயங்காலம் 6:30 மணிக்கெல்லாம் இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கு மேலே என் பையன் லோட் பண்ணி வச்சான் இல்லையா வாஷிங் மிஷின், ஸோ அதுவும் வந்து ஓடிட்டுருக்கு. அது முடிஞ்சு வர டைமுக்கு நம்ம வந்து துணியெல்லாம் மடித்து ஏற்கட்டி வச்சுட்டா அது வர டைமுக்கு காய போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலி வாஷிங் மிஷினும் கிட்டக்கிட்ட ஒரு 10 வருஷம் பழசாயிடுச்சு, 10-11 வருஷமாக ஓடிட்டுருக்கு. இப்போ ஒரு 4-5 வருஷமாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் ஓடிட்டுருக்கு. ஸோ அது வந்து கொஞ்சம் ஆட்டம் காட்டிகிட்டு இருக்குது, ரொம்ப லேட் ஆகுது. 30 minutes சைக்கிள், 1 hour சைக்கிள்லாம் கிட்டக்கிட்ட ஹவர் கணக்கில் ஓடுது, நடுவில் ஸ்டாப் ஆகிடுது. ஸோ பார்த்துட்டு இருக்கோம் ஃப்யூச்சரில் வந்து வாஷிங் மிஷின் வாங்கலாமா, நியூ இயருக்கு மேலே பட்ஜெட் ஒர்க் அவுட் ஆச்சுனான்றது ஒரு தாட். பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது வாங்குறதா இருந்தால் பர்ச்சேஸ் முதல்ல கொண்டு எப்படி வாங்குகிறோம், என்ன வாங்குகிறோம், எங்கே வாங்குகிறோன்றதெல்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மோஸ்ட்லி வந்து நான் ஆன்லைன் ஷாப்பிங் ரொம்ப அவாய்ட் பண்ணுவேன். ஏதாவது இந்த ஃபிங்கர் க்ளவுஸ் அந்த மாதிரி கிடைக்காத ஐட்டம் மட்டும்தான். மற்றபடி வந்து எனக்கு ஷாப்புக்கு போயிட்டு தேடி பார்த்து வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு சமாதானமாக இருக்கும். அந்த ஃபிங்கர் க்ளவுஸ் கூட ஹார்ட்வேர் ஷாப்பில் தேடணும், எனக்கு கிடைக்கலன்றனால தான் ஆன்லைன். சரி, இப்போ வந்து எப்போவுமே நான் வந்து இங்கே மடித்து வைக்கிறது எப்படி மடித்து வைப்பேன்னா, அயர்ன் டேபிள் இருக்குது, ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே மடித்து எடுத்து அங்கேயே வச்சுருவேன். அவங்கவுங்க துணிக்கு அவங்கவுங்க எடுத்துகிட்டு போயிட்டு வார்ட்ரோப்பில் வச்சுக்குவாங்க. ஸோ குனிஞ்சி நிமிது மடிக்க முடியாது, கீழே போட்டு பண்ண முடியாது, அது ஒரு அட்வான்டேஜ். அண்ட் எங்களுக்கு வந்து கீழே ஸ்டாண்ட் வச்சா எப்பாவது வந்து மழை தூறல், இப்போ வந்து ஆல்ரெடி க்ளவுடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு, க்ளவுடியாக. ஸோ அந்த டைம்லலாம் வந்து நான் தான் ப்ரைமரி என்ன சொல்கிறாங்க சோர்ஸு, அதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு, எடுத்துகிட்டு போய் வெளியில் வைக்கிறது, காய போடுறது, துவைக்கிறது எல்லாமே. ஸோ நான் வந்து ரிஸ்க் எடுக்கிறதில்ல. ஏன் வாட்டத்துக்கு, என்னோடய கம்ஃபர்ட்டுக்கு, என்னோட என்ன சொல்கிறாங்க லக்ஸுரிக்கு எப்படி ஆகுதோ அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வச்சு துணியை வந்து காய போட்டிருக்கேன். இது வரைக்குமே ஒன்றும் ஆகலை. வெயில் எவ்வளோ அடித்தாலும் சரி, எவ்வளோ மழை வந்தாலும் சரி, கரெக்டாக வாரத்தில் 2 நாள் லாண்ட்ரி வந்து சூப்பராகவே எங்கள் ருட்டீனுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. யூனிஃபார்ம் முதல்ல கொண்டு, எல்லாரோட துணி முதல்ல கொண்டு க்ளீனாக வந்து துவச்சி மடித்து வைக்கிறதுக்கு எனக்கு ஷெடியூலும் கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்து கரெக்டாக வாட்டமும் இருக்குது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் காய வைக்கிறதுனால. ஸோ வெளியில் காய வைக்கலையா, நீங்கள் வந்து அவ்வளோ இடம் இருக்கு இல்லையா, ஸ்டாண்ட் வச்சுக்கலாமேன்னா
எல்லாம் இடம் இருக்குது, பட் எல்லாமே வந்து அட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் மழை வந்துச்சுன்னா நான் வந்து எங்கேயும் வைக்க முடியாது, எல்லாத்தையும் வந்து உள்ளே தான் எடுத்துகிட்டு வரணும். வண்டிங்க வைக்கிறோம், ஐட்டம்ஸ் வைக்கிறோம், கடை ஐட்டம்ஸ் எல்லாம். ஸோ அதனால தான் வந்து இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணது. எனக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஒரு 3 ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், 2 வந்து ஸ்டீல் ஸ்டாண்ட், ஒரு ஸ்டாண்டு பாத்லாவோடது. அது வந்து ஆல்ரெடி அதோட ரிவ்யூ கொடுத்துருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு சமாதானம் இல்லை. இந்த ஸ்டீல் ஸ்டாண்ட் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், அதுவும் அந்த ஒயிட்ஸ் காய போட்டிருக்கிற 2 ஸ்டாண்டும் வந்து நான் கோவிட் டைமில் வாங்குது, நார்மல் ஸ்டீல் ஷாப்பில் தான். ஒரு 2000 தான் இருக்கும் அது மோஸ்ட்லி. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வரைக்குமே வந்து எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. ஸ்க்ரூவெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்குது, இருந்தாலும் ஓகே. என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க மேலே கீழெல்லாம் ஓடி ஆட முடியாது, நடமாட முடியாது, குனிஞ்சி நிமிந்து எல்லாம் பண்ண முடியாது, வெயிட்ஸ் தூக்க முடியாதுன்றவங்க வீட்டில் வந்து வச்சுட்டு காய போடுறதுக்கோ இல்லை வீட்டு முன்னாடி வந்து லாண்ட்ரி செட் பண்ணுறதுக்காக வந்து இது நல்ல ஒரு ஆப்ஷன் தான். ஸோ கடையில் நிறைய ஸ்டீல் ஷாப்ஸ்லாம் இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் கூட வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து இதே தான் செட்டாக இருக்குது. எனக்கு வெயில் அடித்தாலும் எனக்கு வந்து நான் வெளியில் போய் வைக்கிற ஐடியா இல்லை. மொட்டை மாடியில் சுத்தம் 3 ஃப்ளோர் ஏறி இறங்கி பண்ணுற ஆப்ஷனும் இல்லை. அண்ட் மோரோவர் நான் வந்து ஈவினிங்ஸில் தான் வந்து லாண்ட்ரி வேலை வச்சுப்பேன். ஏன்னா வந்து பசங்க அவங்க தான் வந்து லோட் பண்ணுவாங்க, அவங்க தான் வந்து டப்லேருந்து எடுப்பாங்க, அதாவது வாஷிங் மிஷின்லேருந்து டப்புக்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் மேலே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது எல்லாம் அவங்க தான். அதுக்கு மேலே தான் வந்து நான் காய போடுவேன். அந்த டப்பு வந்து ஒரு சேர் மேலே வச்சா குனியாமல் எடுத்து காய போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி வீட்டு வேலையெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். எனக்கு சொன்னேன் இல்லைங்களா, வேலையே இல்லைன்ற மாதிரி இருக்கும் பண்ணிட்டு, எவ்வளோ வேலை இருக்குது பாருங்கள். இருந்தாலும் பிரேக் எடுத்து தான் பண்ணுறது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பொண்ணு வந்து சோலே கிரேவி செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு வந்து நான் ஷூட்டே பண்ணக்கூடாது, அவங்க ரெசிபி நானாக சொல்லி செய்கிற ரெசிபி கூட ஷூட் பண்ணக்கூடாது. சரி ஒரே ஒரு கிளிப் மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெங்காயம் மட்டும் கட் பண்ணுறதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம சப்பாத்தி மாவு செய்ய போகிறோம், அதாவது பிசைய போகிறோம். சப்பாத்தி மாவு எப்படி வந்து சாஃப்டாக சூப்பராக ஈஸியாக பிசைறது, கொதிக்கிற தண்ணி ஊற்றின்றது ஆல்ரெடி வந்து நம்ம ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மெத்தடில் தான் நான் ட்ரை பண்ணிருக்கேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டுருக்கீங்க, ரொம்பவே சூப்பராக வந்துக்குதுன்னுட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுலேயும் சில சிஸ்டர்ஸ் வந்து இப்போ தான் சப்பாத்தியை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, சப்பாத்தி வந்து நான் தேய்க்க போகிறேன், என் பையன் சுட போகிறான், என் பொண்ணு வந்து நெய் தடவி வைக்க போகிறான். ஸோ இந்த கேப்லேயே வந்து நம்ம ஹாய் ரிக்வெஸ்ட், பர்த்டே ரிக்வெஸ்ட் பார்த்துலாம் வாங்க. தன்யஸ்ரீ ஜனவரி 1 பர்த்டே கொண்டாடினாங்க. தத்துக்கு ஜனவரி 4 பர்த்டே. சந்திரசேகரன் ஜனவரி 6 பர்த்டே கொண்டாடுறாங்க. ஸோ பர்த்டே கொண்டாடி முடித்தவங்க, பர்த்டே கொண்டாட போகிறவங்க எல்லோருக்குமே வந்து அ வெரி ஹாப்பி பர்த்டே. 100 ஆண்டு காலம் ஆயுள் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழ எங்கள் எல்லாரும் சைடு இந்த விஷஸ். அண்ட் உமா சிஸ்டர் வந்து ஹாய் சொல்லி கேட்டிருக்காங்க. ஹாய், ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்கள் அன்புக்கு, லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சேனல் பார்த்துட்டே வாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே சேர்ந்து எல்லா வேலையும் செஞ்சுட்ருக்கோம்ப்பா. அதுதான் நான் ஹாலிடேயோடைய சிறப்பு. ஸோ நம்ம வந்து காலையிலே வந்து ஹாலிடே இல்லாமல் ஸ்கூல் டைமில் செய்யும்போது ஒரு மாதிரியான ருட்டீன், எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது பசங்களோட சேர்ந்து செய்கிறது ஒரு ருட்டீன். இருந்தாலும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி இருந்தாலுமே எப்படி வருதோ அப்படி ஏற்றுக்கணும். ஸோ நிறைய பேர் கேட்குறது வந்து நீங்கள் எப்படி வந்து இவ்வளோ கரெக்ட் டைமுக்கு எழுந்துக்கிறீங்க, எப்படி வந்து கரெக்டாக வேலை செய்கிறீங்க எல்லாம்னா அது நெசசிட்டி, வேறு வழி இல்லை. காலையில் எழுந்து தான் ஆகணும், பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி தான் ஆகணும், அவங்களுக்காக செஞ்சு தான் ஆகணும். அதே மாதிரி ஹாலிடேஸ் இருக்கும்போது லேட்டாக எழுந்தாலும் பரவாயில்லை, நிதானமாக செய்யலாம், நிதானமாக பார்த்துக்கலான்ற தாட் வரும்போது அதையும் வந்து ஏற்றுக்கணும். ரெண்டுத்துலேயும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும். வேலை ஆகலைன்னா ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எப்போவுமே இருக்கும். பட் அதை வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து என்ன சொல்கிறாங்க, ரொம்ப தலையில் வந்து வச்சுக்காமல் லைட்டாக நம்ம வந்து வந்த போக்கிலே அப்படியே எடுத்துகிட்டு போகணும். ஸோ இன்றைக்கி அப்படி தான் நினச்சேன். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன். காலையில் வந்து அந்த ஆனியன் கிரேவி பண்ணிவிட்டா ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் வந்து வார்ட்ரோப் க்ளீனிங், அதுக்கப்புறம் நைட்டு வந்து சப்பாத்தி பிசைஞ்சு சப்பாத்திக்கு கிரேவி செய்கிறதெல்லாம் என்னோடய லிஸ்ட்டில் கிடையாது. நடுவில் பேக்கிங் வேலைக்கு பில் எழுதி கொடுக்குறது, இந்த வேலைங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து லிஸ்ட்டில் கிடையாது. பட் ஓகே, எல்லாமே வந்து டே இன் டே அவுட் பண்ணுற வேலைங்க தானே. அதில் வந்து எல்லோரும் சேர்ந்து பண்ணுறாங்க, ஹெல்ப்புக்காக பசங்க வராங்கன்னும் போது இன்னுமே வந்து சந்தோஷம். ஸோ என் பையன் வந்து அவனே சுடுறேன்னு சொல்லிட்டு இருக்கான். எப்படி சுடுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு நடுவில் என் பொண்ணு வந்து நெய்யை தடவி விட்டு எங்களோட நார்மல் டின்னர் டைம் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓவர்லோடு வாஷிங் மிஷினும் வந்துடுச்சு. எல்லாத்தையும் காய போட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டைம் பாருங்கள், 8:45, 8:30 மணி, 8 மணிக்கெல்லாம் படுக்கிற பசங்க 10:15.
ஹாலிடேஸில் ரொம்பவே கஷ்டம். அவங்க அப்பா வர வரைக்கும் முழிச்சிருந்து எல்லா ஆட்டமும் ஆடி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து தூங்குவாங்க. சம்டைம்ஸ் இதுக்கு மேலே வந்து ஐஸ்கிரீம் போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு போயிட்டு வந்து 1 மணிக்கு படுக்கிற நாட்களும் உண்டு. இன்றைக்கி என்னமோ எங்கள் வீட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு படுத்துட்டாங்க. இல்லைனா இவங்க தான் பிளான் போடுறது. அவங்க அப்பா பொண்ணு பையன் கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம சொன்னால் 4 தடவை யோசிப்பாங்க. என்ன பண்ணுறது சார், கேட்டு வந்த வரோம் இல்லையா? ஸோ இப்படியே வந்து நாட்கள் ஓடிட்டு இருக்கு. இந்த நாள் இந்த vlog எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நாளைக்கு 3 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை பை ஃபார் நவ்.